ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹோம் ரெமெடி தான் பண்ண போகிறோம். இதுனா ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்குன்ட்டு, பாப்பாவுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும். ஸோ ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஒரு இஞ்சி எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி வச்சுட்டேன். இதுமாதிரி கிரைண்ட் பண்ணுறதில்ல, நம்ம இஞ்சியை துருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி துருவிக்குங்க. துருவிட்டு இதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். லைட்டாக அந்த சார் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தான் நான் ஊற்றிருப்பேன். இங்கே பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் இதிலே இருந்துச்சுன்னா அந்த சார் எப்படி வருது பாருங்கள், இஞ்சி சார். ஒரு 2 நிமிஷம் இருந்து இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் ஆன்டிபயோட்டிக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இதில் போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் விட்டு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த சாறை மட்டும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெறும் இஞ்சி சாறு, இந்த மஞ்சள், கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேன் ஒரு 3 ஸ்பூன் தேன் அதில் ஊற்றிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூனு ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேன் ஊற்றியாச்சு. இப்போ தேன் ஊற்றி கலர் மாறி இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்க 8 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு 8 மாத குழந்தைங்கன்னா இந்த மாதிரி 1 ஸ்பூன் கொடுத்தா போதும். அதுவே ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைங்களுக்குன்னா நம்ம ஒரு பாலாடை கணக்கில் நம்ம கொடுக்கலாம். பெரியவங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குடிக்கலாம். இதை குடிச்சிங்கன்னா தாராளமாக குழந்தைங்களுக்குலாம் சளி நல்லா கரைஞ்சி வரும். பெரியவங்களுக்கும் சரி. இப்போ வர்ற இது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சளி அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க யார் இருந்தாலுமே சரி, இதை ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சரியாகும். இது ரொம்ப நல்லது தான். பாருங்கள், இதை கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாப்பா கொடுக்குறப்போ காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மிதுவுக்கு நான் ஊற்றிட்டேன். இப்போ மிதுவுக்கு கொடுக்க போகிறேன். பாருங்கள், மிது ரெடியாக இருக்காங்க அந்த அம்மா. முடியுங்க சாமி. எப்படி இருக்கு? கொஞ்சம் காரமாக இருக்கா? இன்னும் கொஞ்சம் குடிக்கிறியா? போதுமா? சரி, நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சரியாகும். இவளுக்கு பாருங்கள், சளி பிடிச்சி இங்கெல்லாம் புண்ணாகவே ஆயிடுச்சு. சரி, அதுக்கு தான் இந்த ஹோம் ரெமெடி நான் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாளைக்கு பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. பாய்.